மேங்கோங்கிற பேர் கொண்ட ஒரு பெரிய யானை. அது நடந்து போகும்போது ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி போகும். சில சமயம் அது தும்பிக்கை அசைக்கும், சில சமயம் வாலாட்டிக்கிட்டே போகும். அது ஆடிக்கிட்டே ஓடிக்கிட்டே மொத்த காட்டையும் அது சுத்தி வரும். அதோட காலுக்கடியில சின்ன சின்ன ஜீவராசிங்க எப்போ மாட்டும்னு இந்த விஷயத்த பத்தி அதுக்கு முழுமையா தெரியாது. ஒரு நாள் எறும்புங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டுச்சுங்க. இங்க பாருங்க தங்கச்சிங்களா, இந்த மேங்கோ யானை இருக்குல்ல, அது நம்ம வீட்டை உடைக்கிறது அதுக்கு தெரியவே மாட்டேங்குது. அதனால நம்ம புது வீடு கட்ட வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு நாம அதுகிட்ட பேசியே ஆகணும். என் கூட வாங்க. 2 எறும்பு ராணிங்க போய் மேங்கோ கிட்ட பேசினாங்க. மேங்கோ ரொம்ப சந்தோஷத்துல மரத்தடியில ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தது. எப்படி இருக்கிற மேங்கோ யானை? யாரது? உனக்கு என்ன வேலை இருக்கு? இப்ப எதுக்காக நீ என்னோட தூக்கத்தை கெடுத்த? நாங்க உன்கிட்ட கொஞ்சம் முக்கியமா பேசணும். முக்கியமான விஷயமா? என்ன அது? இங்க பாரு மேங்கோ, நீ நடந்து போகிறது உனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ நடந்து போனா எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? நான் ஒன்னும் எந்த தொந்தரவும் பண்ணலையே. பண்ணிருக்க. நல்ல கவனமா யோசிச்சு பாரு. உன் காலடியில தினமும் எங்களோட எத்தனை வீடு உடைஞ்சு போகுது தெரியுமா? அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற எங்க எறும்புங்க செத்து போகுது. மெல்ல மெல்ல எங்க எறும்புகளோட எண்ணிக்கை இந்த காட்டுல குறைஞ்சு போயிடுச்சு. அதுக்காக தான் நாங்க உன்னை பார்க்க வந்தோம். கொஞ்சம் பார்த்துதான் நடந்து போய மேங்கோ. நீ இந்த மாதிரியே நடந்து போனீனா அப்புறம் நாங்க இந்த காட்டை விட்டே போக வேண்டியதாயிடும். வேண்டாம் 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 வேண்டாம். என்ன எப்படி ஆயிடுச்சு? நான் கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லை. நீங்க என்கிட்ட வந்து சொன்னது நல்லதா போச்சு. இனிமே நான் கொஞ்சம் கவனமா போறேன் எறும்பு ராணி. நான் ஒன்னும் உங்களுக்கு எதிரி கிடையாது. நான் என்ன பண்றது சொல்லுங்க? என்னுடைய உடம்பு அவ்வளவு பெருசா இருக்கு. நான் நடந்து போகும்போது எனக்கு கவனமே இருக்க மாட்டேங்குது. நீங்க எனக்கு குரல் கொடுத்து சொல்லிடுங்க. இனிமே நானும் என் சைட்ல இருந்து ரொம்ப கவனமா இருப்பேன். சரியா? இனிமே நீ கவனமா இருப்பல? நிச்சயமா. அந்த நாளைக்கு அப்புறமா இந்த விஷயத்துல மேங்கோ ரொம்ப கவனமா இருந்தது. அதுக்கப்புறம் அது எந்த எறும்போட வீட்டுலயும் கால் வைக்காது. ஒரு நாள் எறும்புங்க தங்களோட புது வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தது. அப்போ திடீர்னு மேங்கோ அழற சத்தம் கேட்டுச்சு. காப்பாத்துங்க. அடே, இது மேங்கோ யானையோட சத்தமாச்சே. வாங்க வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். என்ன ஆச்சு மேங்கோ? நீ எதுக்காக இப்படி துடிக்கிற? என்னதான் விஷயம்? என்னோட காலுல என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இரு நான் பாக்குறேன். எறும்பு கவனமா பார்த்துச்சு. மேங்கோவோட கால்ல ஒரு சின்ன முள்ளு குத்திக்கிச்சு. எறும்பு தன்னோட நண்பர்களை கூப்பிட்டுச்சு. அப்புறம் எல்லாம் சேர்ந்து மேங்கோவோட கால்ல இருந்த முள்ளை எடுத்துதுங்க. அப்புறம் மேங்கோ நல்லபடியா குணமாச்சு. அதுக்கப்புறம் அது சொல்லுச்சு, ஓ, என்னோட அன்பு எறும்புங்களே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. பரவாயில்ல, இருக்கட்டும் மேங்கோ. முட்டாள்தனமான புருஷன். கங்கா பிரசாத் ரொம்பவே ஒரு நல்ல மனுஷன். அவருக்குன்னு ஒரு கழுதை இருந்தது. அது அவரு தன்னோட உயிருக்கு மேலா பாத்துக்கிட்டாரு. கங்கா பிரசாத்துக்கு புதுசா கல்யாணம் ஆயிருந்தது. அவர் தன்னோட மனைவி கிட்ட சொன்னாரு, இங்க பாரு, நான் கொஞ்சம் சொல்றத கேள. இந்த கங்கா பிரசாதோட கையில ரொம்ப அழகா பூவால கட்டப்பட்ட ஒரு பூச்சாரம் இருந்தது. அவரோட மனைவி நினைச்சா அந்த பூச்சாரம் தனக்கேன்னு. அப்ப அவ சொன்னா, என்ன, எனக்காக பூச்சாரம் வாங்கிட்டு வந்தீங்களா? அவ இப்படிதான் சொன்னா. உடனே கங்கா பிரசாத் என்ன சொன்னாருன்னா, அடா, இது உனக்காக இல்ல, இது என்னோட குட்டோவுக்கு. குட்டோவா? ஆமா, அதோ அங்க பாரு, வாசல்ல இருக்க குட்டோ. கழுதையை பார்த்துட்டு அவரோட மனைவி அதிர்ச்சி ஆயிட்டா. உங்களுக்கு என்ன குட்டு மேல அவ்வளவு பாசமா? நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட உங்க மனைவிக்கு இந்த பூச்சரத்தை கொடுக்காம குட்டுக்காக சொல்றீங்க? தப்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைனாலும் சரி, உண்மை என்னன்னா நான் எல்லாத்தையும் விட குட்டோ மேலதான் நிறைய பாசம் வச்சிருக்கேன். கங்கா பிரசாதோட மனைவிக்கு இந்த விஷயம் கொஞ்சம் கூட பிடிக்கல. கங்கா பிரசாத் தான் சாப்பிடுறதுக்கு முன்னாடி தன்னோட குட்டோவுக்கு சாப்பாடு கொடுப்பாரு. குளிக்கிறதுக்கு முன்னாடி அதை குளிக்க வைப்பாரு. இப்படி எல்லா வேலைகளையும் தன்னோட குட்டோக்காக முதல்ல அவர் தான் செய்வாரு. இதெல்லாம் பார்த்து அவரோட மனைவி ரொம்ப பொறாமப்பட்டா. கங்கா பிரசாத் ஒரு சமோசா வியாபாரி.
அவரோட கடையில நிறைய சமோசாக்களை செய்வாரு. அத வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைப்பாரு. அவர் தன்னோட கடைக்கு போன போது வேலைக்காராலு நிம்மதியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு குட்டோ கூடவே இருந்தது. குட்டோ அங்க வந்து நின்னதை பார்த்துட்டு எல்லாரும் கங்கா பிரசாத பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்பா எதுக்காக உன்னோட கழுதைய இங்கே கூட்டிட்டு வந்திருக்க? அப்பதான் கங்கா பிரசாத் சொன்னாரு, என் குட்டோவை ஏதாவது சொன்னீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எனக்கு எல்லாத்தையும் விட முக்கியம் இதுதான். அதுக்குள்ள குட்டோ தன்னோட கால்களால மண்ணை தோண்ட ஆரம்பிச்சது. அது ரொம்ப வேகமா தோண்டினதுனால மண்ணு மொத்தமும் போய் அங்கிருந்த சமோசா மேல ஒட்டிக்கிச்சு. அங்கிருந்த சமோசா எல்லாமே மண்ணாயிடுச்சு. அந்த இடத்துல சமோசாவை பண்ணிட்டு இருந்த சமையல்காரர் கங்கா பிரசாத் கிட்ட என்ன சொன்னாருன்னா, அட எல்லாம் சரிதான் கங்கா பிரசாத், கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. உங்களோட அந்த கழுதை சமோசாக்கள் எல்லாத்தையும் நாசம் பண்ணிச்சு. கொடுமை என்னன்னா, புதுசா கல்யாணம் பண்ண பொண்டாட்டிய வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கீங்க. அவங்கள வெளியில கூட்டிட்டு போறது கிடையாது. அப்புறம் நாள் முழுக்க இந்த கழுதைய கூட்டிக்கிட்டு கிராமத்தை சுத்தி வரீங்க. இதெல்லாம் ஒரு புத்திசாலித்தனமான விஷயமா சொல்லுங்க? ஐயோ, இந்த கழுதைய பார்த்தாலே கஸ்டமர்ஸ் வர மாட்டாங்க. உன்னோட வியாபாரத்தை நீ ஊத்தி மூடிட்டு போக வேண்டியதான் சொல்லிட்டேன். கங்கா பிரசாத் தன்னோட தப்ப இப்போதான் உணர ஆரம்பிச்சாரு. அப்புறம் அவர் சொன்னாரு, அதெல்லாம் சரிங்க. ஆனா நான் என் குட்டோ மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன். அட அதெல்லாம் சரிப்பா. உங்களுக்கு அது மேல பாசம் அதிகம்னா கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கோங்க. ஆனா அதையும் கூட கூட்டிக்கிட்டு இந்த மாதிரி சுத்துறது கொஞ்சம் கூட சரியில்லை. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் நடுவுல வித்தியாசங்கள் இருக்கு. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்க மோசமா மாட்டிப்பீங்க லாலாஜி. கங்கா பிரசாத் தன்னோட தவற உணர்ந்துட்டாரு. அப்புறம் தன்னோட குட்டோவை வீட்டுல விட்டுட்டு கடைக்கு திரும்பி வந்துட்டாரு. அப்புறம் தன்னோட முழு கவனத்தையும் தன்னோட வேலையில செலுத்தினாரு. மண் மரத்தின் வரம். ராஜஸ்தான்ல இருக்கிற ககோரிங்கிற பெயர் கொண்ட ஒரு கிராமத்துல ரொம்பவே வறண்டு போயிருந்தது. எல்லா இடங்கள்லயும் ரொம்ப அதிகமா வறட்சி மட்டுமே தெரிஞ்சது. அங்க பசுமங்கிற பேருக்கு இடம் கிடையாது. கிராமத்து ஜனங்கள்லாம் ரொம்ப கவலையோட இருந்தாங்க. சந்தா முருகுங்கிற பேர் கொண்ட 2 சகோதரிகள் ரொம்பவே பண்பாடு நிறைஞ்சவங்க. 2 பேரும் அவங்க அப்பாவை எப்பவும் நல்லபடியா பார்த்துப்பாங்க. அவங்க அப்பா ரொம்ப உடம்பு சரியில்லாதவரு. ஒரு நாள் அவருக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம போச்சு. அம்மாடி மகளே சந்தா, அநேகமா என்னோட கடைசி நேரம் நெருங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். டாக்டர் சொல்லிட்டாரு, இனிமே என்னால வயல்ல வேலை செய்ய முடியாதுன்னு. எல்லா இடமும் வறட்சியா இருக்கிறதால நிலைமை மோசமா இருக்கு கண்ணா. எப்படியாவது நீங்க வாழ பழகிக்கோங்க, அப்புறம் வீட்டை பார்த்துக்கோங்க மகளே. சந்தாவும் முருகுவும் அவங்க அப்பாவை நினைச்சு ரொம்ப கவலையோட இருந்தாங்க. 2 பேரும் அவங்க அப்பாவை ஓய்வெடுக்க சொல்லி சொன்னாங்க. அப்புறம் 2 பேரும் ஒன்னா சேர்ந்து விவசாய வேலைகளை பார்த்துப்பாங்க. வயலெல்லாம் மொத்தமா காஞ்சி போனதுனால ரொம்பவே நிலைமை மோசமா இருந்தது. சந்தா முருகு கிட்ட சொன்னா, அக்கா அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மண்ணு மரம். முருகு சந்தா கிட்ட சொன்னா, ஐயோ, இது ஒன்றும் மண்ணு மரம் இல்ல. அது என்னன்னா, அது ரொம்ப காஞ்சி போய் பச்சை பச்சேர்னு இருந்த மரம் மண்ணா மாறிடுச்சு. 2 பேரும் ரொம்ப அதிர்ச்சியோட அந்த மரத்தை போய் பார்த்தாங்க. திடீர்னு முருகு சந்தா கிட்ட சொன்னா, அப்படி இது உண்மையிலேயே மரம்னா இதுக்கு அவசியம் தண்ணி தேவைப்படும் தங்கச்சி. குடு, இதுக்கு நாம கொஞ்சம் தண்ணியை ஊத்துவோம். 2 சகோதரிகளும் அந்த மரத்துக்கு தண்ணிய ஊத்தினாங்க. மறுநாள் அவங்க 2 பேரும் வயலுக்கு வந்தபோது அந்த மரத்தை பார்த்தாங்க. அப்புறம் அதே மணல் மரம் ரொம்ப பசுமையா காட்சி அளிச்சது. முருகு சந்தா கிட்ட சொன்னா, சந்தா இங்க பாரு, நம்மளுடைய மண்ணு மரம் நல்ல பச்சை பச்சேர்னு இருக்கு. சரி வா, கிட்ட போய் பாப்போம். 2 பேரும் அந்த மரத்து கிட்ட போன போது திடீர்னு மரத்துல இருந்து குரல் கேட்டது. 2 பேரும் வந்துட்டீங்களா? இந்த மண்ணு மரம் பேசுது. ஆமாங்கக்கா, இது உண்மையிலேயே அற்புதமான விஷயம். 2 சகோதரிகளும் ரொம்பவே அதிர்ந்து போயிட்டாங்க. அப்புறம் அந்த மண்ணு மரம் அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சது. சந்தா, முருகு கண்ணா, நீங்க 2 பேரும் பண்பாடு நிறைஞ்சவங்க. உங்களோட அப்பா, உங்களோட அம்மா, உங்களோட தாத்தா, முப்பாட்டன் எல்லாருமே என்ன கவனிச்சுக்கிட்டாங்க. நான் வருங்கால தலைமுறையை பார்க்கறதுக்காகத்தான் இவ்வளோ நாளா உயிரோட இருக்கேன். ஆனா நீங்க 2 பேரும் பிறந்ததுக்கு அப்புறம் வயல் பக்கம் வரவே இல்லையே. இன்னைக்கு நான் உங்களை இங்க பார்த்தேன், நேத்தும் பார்த்தேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் நீங்க எனக்கு தண்ணி ஊத்தினா உடனே
என்னோட மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்ப உண்மையிலேயே நான் மண்ணா மாறிட்டேன். போறதுக்கு முன்னாடி உங்க 2 பேருக்கும் வரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? சந்தா தன்னோட அப்பா நல்லபடியா ஆரோக்கியமா ஆகணும்னு சொன்னா. அப்புறம் முருகு சொன்னா, எங்களோட விருப்பம் எங்க அப்பா பூர்ணமா குணமாகணும். அப்பதான் மறுபடியும் அவரால் எங்களை பார்த்துக்க முடியும். 2 பேரும் சொன்னது அந்த மரத்துக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அந்த மரம் வரம் கொடுத்தது. அதாவது அவங்க அப்பா பூர்ணமா குணமாகணும்னு. அது மட்டும் இல்லாம மொத்த கிராமமும் வறட்சியில இருந்தது எல்லாமே விலகி போயிடும்னு. அப்புறம் என்ன, கொஞ்ச நேரத்துல அந்த மரம் மண்ணாயிடுச்சு. அப்புறம் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே சந்தா முருகுவோட அப்பா குணமாய் நல்லா ஆரோக்கியமாயிட்டாரு. அப்புறம் மொத்த ராஜஸ்தான்லயும் வறட்சி முழுமையா போயிடுச்சு. இதுக்கு தான் சொல்லுவாங்க, எப்பவுமே நாம பண்பாடுகளோட தான் நடந்துக்கணும்னு.